Hello friends, welcome back to our channel இந்துவின் சமையலும் சகலமும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிக்கன் ஐட்டம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு சிக்கன். அடுத்ததாக பார்க்க போகிறது ட்ரம்ஸ்டிக் சிக்கன் வீட்டிலே எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். பாருங்கள், டேஸ்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம முதல்ல பார்க்க போகிற ஐட்டம் சிக்கன் செட்டிநாடு. அதுக்கு ஒரு சின்ன வாணல் வச்சு 1 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அதில் 6 காஞ்ச மிளகாய், 1/2 மூடி தேங்காய் துருவுனது, 1 ஸ்பூன் கசகசா, 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 1 அன்னாசிப்பூ, 1 ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வதக்கணும். காரம் அதிகமாக வேணுன்றவங்க கொஞ்சம் மிளகும் போட்டுக்கலாம் வேணும்னா. அது நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கி எடுத்து ஆற வச்சு அதில் 10 பல்லு பூண்டு, 1 இன்ச்சு இஞ்சியோடு சேர்த்து எல்லாத்தையும் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒரு வாணல் வச்சு அதில் 3 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நீலவாக்கில் கட் பண்ண 2 வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். அது கலர் சேஞ்ச் ஆகும் போது கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். கலர் சேஞ்ச் ஆன உடனே அரைச்சி வச்ச விழுதை அதில் ஊற்றணும். ஊற்றி அது அப்படியே திக்காக வர வரைக்கும் நல்லா வதக்கணும். திக்காகி எண்ணெய் பிரிஞ்ச உடனே ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி பிழிஞ்சு விட்ட மாதிரி அதில் போடணும். அதையும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கி வந்த உடனே 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் வேணுன்றவங்களும் போட்டுக்கலாம், 1 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலரணும். கிளறிய திக்காக வந்த உடனே கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற 1/2 கிலோ சிக்கனை எடுத்து அதில் போடணும். சிக்கன் வதங்குற வரைக்கும் நல்லா கிளறணும். ஃபுல்லாக எல்லாம் அதெல்லாம் கோட்டாகி வதங்கணும். அந்த அளவுக்கு வதங்குற வரைக்கும் நல்லா கிளறணும். அது எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சி அதில் ஊற்றி தட்டு போட்டு மூடி கொதிக்க வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சு வரும். கொஞ்சம் தோசைக்கு அது மாதிரிலாம் வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே நிறுத்திக்கலாம். இல்லை இன்னும் திக்காக கிரேவி மாதிரி வரணும்னா இன்னும் நல்லா திக்காக கிரேவி பதத்துக்கு எடுத்தோன்னா சாதத்துக்கு போட்டுக்கலாம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அது மேலே கொத்தமல்லியை தூவி 2 நிமிஷம் மூடி வச்சு இறக்கி எடுத்தோன்னா அருமையான சிக்கன் செட்டிநாடு தயார். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஐட்டம் ட்ரம்ஸ்டிக் சிக்கன். வீட்டிலே எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள் எல்லாத்தையும் எடுத்து வச்சு மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். அதை நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு எடுத்துக்கணும். அதில் சிக்கன் லெக் பீசஸை எடுத்து நடுவில் எல்லாம் கோடு போட்டுக்கணும். அப்போ தான் உள்ளே இந்த காரம்லாம் நல்லா இறங்கும். அதை ஃபுல்லாக நல்லா அது மேலே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா தடவணும். இதே மாதிரி எல்லா பீசஸ்லையும் தடவி ஒரு 1 hour அப்படியே மேரினேட் பண்ணி ஊற வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வைங்க, நல்லா ஊறியிருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு வாணலை எடுத்து அதில் ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி இந்த சிக்கன் பீசஸை எடுத்து அதில் அப்படியே அழகாக வைக்கணும். ஒரு பக்கம் வதங்கின உடனே திருப்பி அடுத்த பக்கத்தை திருப்பி போடணும். கொஞ்சம் நல்லா வதங்கி முடிஞ்ச உடனே நல்லா வதங்கி தண்ணி விடுற ஸ்டேஜில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை அப்படியே மூடி வச்சிடணும். தண்ணி நல்லா சுண்டி வேகணும். சுண்டி வெந்து ட்ரை ஆகணும். ட்ரை ஆகிற பதத்தில் எடுத்தோன்னா அருமையான சுவையான ட்ரம்ஸ்டிக் சிக்கன் தயார். நல்லா உள்ளெல்லாம் சாஃப்டாக வெந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்த 2 ஐட்டமே உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லோரும் வாழ்க வளமுடன், எல்லா நலம்.